Hi friends, welcome to Nilex channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டவ் பத்த வெச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு பிரியாணி செய்ய போறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி பாத்திரம் வெச்சுக்கோங்க. இது கடாய் காஞ்சதும் கொஞ்சம் டால்டா ஆட் பண்ணிக்கலாம். டால்டா ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குங்க. நல்லா ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டவுடனே கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு 5 ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வதங்கும். முக்கால் கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா வதக்கணும், அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். ஒரு நிமிஷம் வதக்கணும். நெக்ஸ்ட் பிரியாணி மசாலா 20 கிராம், தேவையான அளவு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப. இப்போ நம்ம அதை 3த்தையும் ஆட் பண்ணிக்கலாம் சிக்கனோட. எல்லா மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சிக்கனோட அந்த மசாலா நல்லா ஒன்று சேரும். டேஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். மசாலா நல்லா இதானதும் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஒரு லெமனில் பாதி ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ 2 சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வீட்டில் இருக்க அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இது பார்க்கணுன்னா, தண்ணியில் கொஞ்சம் அதிகமாக சால்ட் இருந்தால் தான் ரைஸ் வெந்தவுடனே கரெக்டாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர், ரைஸ் போட்டுட்டு நம்ம தம் வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி தம் போட்டுடலாம். பிரியாணி வேகட்டும். அப்புறம் தம் எடுத்துகிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்ச நேரம் தம் போட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க செல்லுங்களா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி பிரியாணி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.